ஹாய் ஹலோ வெல்கம் டு ட்ரை டு ட்ரீம். நான் உங்கள் கணேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் உள்ள பெட்ஸுங்களை பற்றி. ஆல்ரெடி நான் பெட்ஸ் வீடியோ 2 போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது எங்கள் வீட்டில் வெட்டின காய்கறி தோல், வெங்காயத்தோல்லாம். இதை நான் கோழிங்களுக்கு வைக்க போகிறேன். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வேஸ்ட் ஆகிற காய்கறி தோல், வெங்காயத்தோல் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே கோழிங்களுக்கு வச்சுருவோம். கோழிங்களுக்குன்னு தனியாக தீனி வாங்கி எதுவும் போடுறதில்ல. இந்த கீழே இருக்கிற இந்த 5 கோழிங்க இந்த வாத்துங்களுக்கு இது தான் தீனி. எப்போயாவது கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் தவிடு அந்த மாதிரி இருக்கிறத வைப்போம். எப்படி சாப்பிடுது பார்த்தீங்களா? ஒவ்வொன்றும் அது தேவையானதை எடுத்துகிட்டு ஓடிடும். இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எதுவுமே இருக்காது. எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். வாத்தும் கோழியும் போட்டி போட்டு சாப்பிடும். ஃபஸ்ட்டு சின்னதுங்க எல்லாம் சாப்பிட்டு போயிடும். அடுத்து அதையும் மீறி மிச்சமாக இருக்கிறது எல்லாத்தையும் பெரிய வாத்துங்க வந்து சாப்பிடும். ஒவ்வொன்றா அது அதுக்கு தேவையானதாக எடுத்துகிட்டு அது இடத்துக்கு ஓடிடும். இது பாருங்கள், இங்கே 2 எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். பெரிய வாத்து வெயிட்டிங்கில் இருக்குது. எங்கடா இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சோன்னு சாப்பிட்லாங்கிறக்காக சின்ன வாத்து ஒன்று எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. வெங்காயத்தோலை முழுங்க முடியாமல் முங்கிட்டு இருக்கு. தட்டில் உள்ளது எல்லாத்தையும் கீழே சீச்சி விட்டுருச்சுங்க. இந்த மாதிரி அதுக்கு தேவையானது எல்லாத்தையுமே அதுங்களே சாப்பிட்டுக்கும். மிச்சமாக இருக்கிறத பெரிய வாத்துக்கு வந்து சாப்பிட்ரும். எதுவுமே எங்கள் வீட்டில் வேஸ்ட் ஆகாது. எல்லாம் அங்கங்கே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு நின்றுட்டு இருக்குங்க. இதே மாதிரி எங்கள் பெரியம்மா வீட்டில் அவங்க வீட்டில் வெட்டின காய்கறி வேஸ்ட் எல்லாத்தையுமே கொண்டு வந்து வெளியே வச்சுருக்காங்க. அதையும் சாப்பிட்டுட்ருக்கு. ஒரு மணி நேரத்தில் வந்து பார்த்தோம்னா இங்கே எதுவுமே இருக்காது. எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். வாத்தும் கோழியும் சேர்ந்து. பெரிய வாத்து அடுத்து வந்துருச்சு. சின்ன வாத்து சாப்பிட்டு போனதெல்லாம் மிச்சம் இருக்கிறதெல்லாம் பெரிய வாத்துக்கு வந்து சாப்பிட்ரும். அங்கே இருக்கிறத பார்த்தீங்களா, எப்பயும் முக்கால்வாசி இது இல்லை, 1-2 தோல் தான் கிடக்கு. அதையும் சாப்பிட்ருங்க. இந்த சின்ன வாத்து முழுங்க முடியாமல் தக்காளி தோலை முழுங்கிக்கிட்டு இருக்குது. இப்படியே போராடி முழுங்கிருச்சு. இப்போ அடுத்து இங்கே காலி பண்ணதுக்கப்புறம் இப்போ எல்லாம் அங்கே போயிடுச்சுங்க, இங்கே இருக்கிறத காலி பண்ணுறதுக்கு. இதையும் மீறி மிச்சமாக இருக்கிற அந்த மாங்கொட்டை இதுங்க சாப்பிட முடியாததை நாங்கள் செடிக்கு உரமாக போட்டுருவோம். அதனால் வேஸ்ட் ஆகிறது கொஞ்சம் தவிர்க்கப்படும். இந்த பக்கத்து எல்லாமே வாத்துங்க எல்லாம் இங்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. எல்லாம் அந்த தீனி சாப்பிட்டுருக்கு. அதுக்கு தேவையானதை எல்லாமே அது வேலைங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் புறாக்கு வச்சுருக்க அரிசியை வேட்டையாடிக்கிட்டு இருக்குங்க. இதுக்கு அரிசி மட்டும் வச்சா போதும். இங்கே அரிசியை சாப்பிட்டுட்டு அங்கே புறாக்கு வச்சுருக்க தண்ணியை போய் குடிச்சிக்கும். இந்த சின்ன வாத்துங்களால் அவ்வளோ சீக்கிரம் இந்த கட்டை டப்பாவில் மேலே ஏறி சாப்பிட முடியறதில்ல. அதனால் இந்த வாத்தை பாருங்கள், மேலே அங்கே புறாக்கு வச்சுருக்க தண்ணியை போய் குடிச்சிக்கிட்டு இருக்குங்க. இங்கே அரிசியை சாப்பிட்டுட்டு அங்கே போய் தண்ணி குடிச்சிக்கும். வாத்துக்குன்னு தனியாக எதுவும் மெனக்கெட்டு பண்ணுறதில்ல. நைட்டு மட்டும் தீனி என் தம்பி தவிடு கலக்கி வச்சுருவான், நைட்டு பசிச்சா சாப்பிட்றதுக்காக. இந்த வாத்தை பாருங்கள், மேலே ஏற முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்குது. என்னடா இவ்வளோ ஹைட்டில் தூக்கி வச்சுருக்குறாங்களே, எப்படா மேலே ஏறி சாப்பிட்றதுன்னு யோசனை பண்ணுது. எங்கடா எங்கிட்டு போய் பார்த்தாலும் ஏற முடியலையேங்கிறத எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணலாம்? இந்த அரிசியை கடைசி வரைக்கும் சாப்பிட முடியாமல் போயிடும் போல இருக்கே. இருறா அங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு இங்கிட்டு வருது. இந்த அரிப்பு வேறு நமக்கு பிடிச்சிட்டு இருக்கே. சரிவா இந்த பக்கத்து போவோம். இங்கிட்டாவது ஏற முடியுமா? என்னடா எங்கிட்ட பார்த்தாலும் இவ்வளோ ஹைட்டில் கட்டி வச்சுருக்குறாங்களே, எப்படி நம்ம சாப்பிட்றது? சரி போ, கீழே இருக்கிறதையே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு போயிடுச்சு அது. நான் தான் அப்புறம் பிடிச்சி டப்பாவில் விட்டேன், ஏமாந்து போயிடும்ட்டு. பாடியே இப்போயாவது பிடிச்சி ஊட்டி அது முதையே பண்ணியிருக்க வேண்டியதானான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. எவ்வளோ வேகத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். கோழி வாத்து எல்லாம் ஒன்றா தான் அலையும். அதாவது தீனியை சாப்பிட்டு அது வேலையை பார்க்கும். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சிடும் வெயிலுக்கு. ஆற்றுங்களும் எல்லாம் போய் செட்டில் ஆகிரும் அந்த இடத்துங்களில்.
இவன் என்ன எல்லா பக்கத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, வா எல்லாம் அங்கிட்டு போயிடலான்ட்டு எல்லாம் கிளம்பிருச்சுங்க. நம்ம அதுக்கு பின்னாடியே போய் வீடியோ எடுக்க வேண்டியதாக இருக்குது. இவன் என்ன சாப்பிடவே விட மாட்டானே அப்படின்னு யோசிக்குது இந்த வாத்து. சரி போ, நான் அங்கிட்டு போகிறேன்ட்டு கிளம்பிருச்சு அது. வாத்துங்கெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. லாக்டவுனால் விற்க முடியாமல் நிற்கிது. இல்லைன்னா நேரம் சேல் பண்ணியிருக்கலாம். பட் பெரிய வாத்தாவே ஆகிடும் போல இருக்குது சேல் பண்ணுறதுக்குள்ளே. இவ்வளவும் சுதந்திரமாக இருக்கிறதுக்கு இந்த மரம் தான் காரணம். இது முன்னாடி எங்கள் பாட்டி வச்சுருந்தது. அப்போயிலேருந்து நல்ல பலன் கொடுத்துக்கிட்டு இருக்குது. நிறையா அந்த வீடு கட்டுறப்ப கொஞ்சம் மரத்தை வெட்டிட்டோம், மிச்ச மரம் இருக்குது. நல்லா நாட்டுக்காய் இது, உருண்டை மாங்காய். புறாலாம் இதில் தான் ரெஸ்ட் எடுக்கும். இது இருக்கிறனால தான் புறாங்களுக்கு கீழே கொஞ்சம் நிழலாக இருக்குது. இது பாருங்கள், அந்த நிழலில் தான் ஓட்டில் உட்காந்துருக்குங்க புறாங்கள்லாம். மரம் இல்லைன்னா வெயில் ஃபுல்லாக அடிக்கும். புறா அதோட ஜோடி கூட விளாண்டுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி உருமுறைனால தான் வீட்டில் புறா வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது எப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஆனால் அப்போலேருந்து புறா வளர்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் ஒரு 10 வருஷமாக. இந்த உருமுறை தான் ஆண் புறா, இங்கிட்ட இருக்குது ப்ரௌன் கலர் இருக்கிறது பெண் புறா. 2 பேர் பாருங்கள் இங்கே வாத்துக்கு வச்சுருக்க தவிடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நைட்டு வச்ச தவிடு கொஞ்சம் மிச்சமாக இருக்கும் போல், அதை வேட்டையாடிக்கிட்டு இருக்கிறாங்க 2 பேர். நாங்கள் லவ் பேர்ட்ஸ் பார்க்கலாம். ஆல்ரெடி அவங்களுக்கு இந்த லவ் பேர்ட்ஸில் காமிச்சுவேன். எல்லாம் அது பேரோடு இருக்குது. கீழே இருந்தது சின்ன லவ் பேர்ட்ஸுங்க, அதுவும் சேல் பண்ணுறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இதில் ஒரு 4 இது போட்டிருந்தோம், 2 ஜோடி. அது 2ம் பேர் ஆகிடுச்சு. லாஸ்ட் வீடியோவில் பேருக்காக போட்டிருக்கோன்னு சொன்னோம். இப்போ 2ம் பேர் ஆகிடுச்சுங்க. புறா எல்லாம் கூண்டுக்குள்ளே போகிறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. எங்கால் வெயிலுக்காக துணியை கீழே நனைச்சி போட்டிருக்கோம், அதில் படுத்துருக்கா. அப்படி இவனை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன்னு கண்டிப்பாக போடுறேன். கோழி 2 அடக்கி வச்சுருக்கோம், இன்னும் 2 நாளில் பொரிச்சிடும். இவன் பேர் வெள்ளையன், எங்கள் அக்கா பையன் கௌசிக் பேர் வச்சுருக்கான். பதினெட்டு நாள் ஆகுது இன்னையோட, இன்னும் 2 நாளில் பொரிச்சிடும். இன்னொருத்தன் நட வச்சுருக்கு, இவன் பேர் மஞ்சையன்னு அவன் பேர் வச்சுருக்கான். இவனும் 2 நாளில் பொரிச்சிடுவான். நைட்டு 9 மணிக்கு கூட வந்து பார்த்துட்டு போயிருக்கான்.